हाई एवरी वन नम लास्ट वीडियो ये पी डक पड़ीयोन पाती अब डिजन इंटेंट अपी डिफेंड पी सालिवर्क स्केच वरजो अब फुली डिफेंड पड़नों अगर नम यूस पड़े कंस्ट्रेंट्स अंड डाइमेंशन्स अब लास्ट वीडियो सालिवर्क असोसिएट एक्साम सर्टिफिकेशन एवलो मार्क्स एवलो टाइम पीएम डिस्कस पड़ी सो दिस वीडियो नम्बर पी पाकपोना सिंपलान और विषय कप अंड सार्सर एपी डिजाइन पड़े अभी पी इ ना यूस पड़ी सिंपलान कमेंट्स जस्ट रिवॉल्व अब स्वीप अद मॉडिफाई पड़े स्प्लिट लाइन फिल्लर्स कमेंट्स मटा ना यूस पड़े और कप अंड सार्सर एपी डिजाइन पड़े अभी ना इन शो पड़े यूनिट्स என்ன பண்ணிட்டேன் அப்படினா mm அதாவது mm கிராம் செகண்ட்ஸ்க்கு மாத்திட்டேன் இப்போ அத ரிவால்வ் பண்றதுக்கு அதோட फ्रंट வியூல பார்த்து அதோட சைடு கர்வ் தான் நான் ரிவால்வ் பண்ண போறேன் சோ அதுக்காக என்ன பண்ணிருக்கேன் அப்படினா फ्रंट ப்ளேன் चूஸ் பண்ணிட்டு ரிவால்வ் பண்றதுக்காக சென்டர் ரெஃபரன்ஸ் லைன் ஒன்ன டிரா பண்றேன் ओके इन पड़पर अब कप ना ड्रा पड़पोड रिवॉल्व पोर्शन ना ड्रा पड़पे अगर ना यूस पड़े पो कमेंड वो थ्री पॉइंट आो लिप ग्रूव ना इन पड़े अब जस्ट ड्रा पड़े अदर्शन सो अद पाती अब असुक और स्ट्रेट लाइन सो एमें आर्क यूस पड़ो अब आर्क आर्कुम टैंजेंट अभी रिलेशन अप्ले पड़नों सो अप्ले पड़े अदमेंशन को सेन्टर लाइन यूस पड़ी को डायमीटर डायमेंशन ईसिया कोई ना डायमीटर डायमेंशन बेस डायमीटर डायमेंशन ना 16 मेंशन पड़े सो अद आर्क डायमेंशन ना इन पड़े अब मेंशन पड़े ओके सो इतनी अब आर्क पॉइंट डायमेंशन ना मेंशन पड़े इोड ओवरऑल हईट एवलो डिफाइन पड़पर सो इोड अपर डायमीटर एवलो सो इत कप ना इन पड़े अब स्केच ना वो फुली डिफेन पड़िटे बेस वो शार्प कॉर्नर कप्स एमें शार्प कॉर्नर अलग अब सब कर्व्स यूस पड़नों सो अगर कॉर्नर ना इन पड़े अब 10 mm रेडियस और फिल्लेट अप्ले पड़े सो साइड स्केच कड़ी इतना इन पड़पर अब रिवॉल्व कमांड यूस पड़ी रिवॉल्व पड़पे सो स्केच ओपन अब क्लोज पड़ सोलि सालिडा रिवॉल्व आगे बट तिना वे अभी ना क्लोज पड़े नो को तिक्नस रिवॉल्व आगण कपो तिक्न पाती अब 1.5 तिक्न ना इन पड़े अब रिवॉल्व पड़िटे ओके कपो पोर्शन कड़ी हैंडल पोर्शन वो हैंडल पोर्शन वे ना मबड़ी अद फ्रंट प्लेन चूस पड़ी पड़े अब हैंडल पोर्शन ना स्प्लाइन वर सो इतना कोइंसाइड सो इत फुली डिफाइन पड़ा पड़े सो ना जस्ट इत अब विटेट अब स्वीप कमांड मूल्यों हैंडल कन्वर्ट पड़पे सो सर्कुलर प्रोफाइल हैंडल एपोमे सर्कुलर सो सर्कुलर प्रोफाइल ना डायरेक्टा इतल सेलेक्ट पड़ी के वरुण अवश्य क्वीप आगे पाता इन स्प्लेन चूस पड़ी करें सो हैंडलोड डायमीटर पाती अब 5 इंच चूस पड़ी करें पाती अब वो फेसो अलेन आगे अद्क यूस आगे कमेंट पाती अब अलेन वित् फेसस् अब अब आटोमेटिका अलेन आई ओके इतना पड़पर अब एज्जा फिल्लेटा वे अभी जस्ट फिल्लेट कमेंड यूस पड़ी एज् फिल्लेट यूस पड़े फिल्लेटोड रेडियस और 3 mm कोज्जस ना इन पड़े अब फिल्लेट अप्ले पड़े सो अंदा पाक अलग ओके कपो पोर्शन रेडी आसर पोर्शन रेडी पड़पे सो अद मबड़ी रिवॉल्व कमेंड यूस पड़पे मबड़ी फ्रंट प्लेन चूस पड़ी स्केच कमेंड को सासरों डग्राम रिवॉल्व पड़क स्केच ना वर सो अद मबड़ी आरिजिन और स्ट्राइट लाइन शार्प एज अवॉइड पड़ा फिल्लेट अप्ले पड़े एव्वल दूर अब मेन पड़े सो 70 mm लेंत के वो इोड हईट एवल हईट अत फुली डिफेन पड़ा पॉइंट ना इन पड़े अब डिफेन पड़े इतना अब स्केच फुली डिफेन आूस पड़ी ना इन पड़पर अब मबड़ी रिवॉल्व कमेंड यूस पड़ी सासर ना क्रिएट पड़पे सो रिवॉल्व पे स्केच रिवॉल्व पड़ोस इत कॉरी स्केच सेलेक्ट पड़को इतना ना इन पड़े अब रिवॉल्व कमेंड यूस पड़े
ஸோ எந்த ஆக்சஸை பொறுத்து ரிவால்வ் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்குது. ஸோ அதுக்காக நான் ஆல்ரெடி வரைஞ்சிருக்க ரிவால்வ் ஸ்கெட்சை ஷோ பண்ணி அதோட சென்டர் ஆக்சிஸை இதுக்காக யூஸ் பண்ணிக்கிறேன். இது ஒரு 1.5 mm நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா திக்னஸ்க்கு ரிவால்வ் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ என்னோடய சாச போர்ஷனும் கிடச்சிருச்சு. ஜஸ்ட் ஒரு சின்ன டிசைனுக்காக என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த ஃபேஸை கர்வ்டு ஃபேஸாக ஸ்ப்ளிட் பண்ண போகிறேன். அதுக்காக மறுபடியும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதோட ஃப்ரண்ட் பிளேனில் ஸ்கெட்ச் பிளேனாக சூஸ் பண்ணி எனக்கு எந்த மாதிரி கர்வ் டிசைன் வேணுமோ நான் சிம்பிளாக இப்போ நார்மல் ஸ்ப்ளைனில் ஒரு நார்மல் டிசைன் தான் போட போகிறேன். ஸோ ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு எப்போவுமே அந்த ஸ்ப்ளிட் லைன் வந்து அந்த டயக்ராமோட கொஞ்சம் பெருசாக இருக்கணும். இது கொஞ்சம் மேலே மூவ் பண்ணிக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறா அப்படின்னா ஃபியூச்சர்ஸில் கர்வ்ஸில் ஸ்ப்ளிட் லைன் யூஸ் பண்ணுறேன். அதில் ப்ரொஜெக்ஷனில் இந்த கரண்ட் ஸ்கெட்சை என்ன பண்ணுறா அப்படின்னா இந்த ஃபேஸில் ப்ரொஜெக்ட் ஆகணும்னு சொல்லி சூஸ் பண்ணுறேன். ஸோ அந்த ஃபேஸ் எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கர்வோட ஸ்ப்ளிட் ஆகிடுச்சு. ஸோ இதில் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஜஸ்ட் அப்பியரன்ஸ் மட்டும் கொடுத்து இந்த கப்பை எனக்கு தேவையான கலருக்கு நான் மாற்ற போகிறேன். ஸோ அப்பியரன்ஸ் சூஸ் பண்ணுறதுக்கு ஃபேஸஸ் மூலமா செலக்ட் பண்ணி நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்பியரன்ஸ் கொடுக்கலாம். ஸோ இந்த ஃபேஸை சூஸ் பண்ணி என்ன பண்ணுறேன் அப்படின்னா எடிட் அப்பியரன்ஸில் ஜஸ்ட் ஃபேஸ். ஸோ ஃபேஸில் போயிட்டு எனக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் இதுக்கு நான் அப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த கலருக்கு நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா பிளாக். ஸோ இதுக்கு மட்டும் அப்ளை பண்ணியிருக்கீங்க, மற்றதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த கலரை நான் அப்படி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா காப்பி பண்ணிக்க முடியும். ஸோ இதை ரைட் கிளிக் பண்ணி என்ன பண்ணுறேன் அப்படின்னா காப்பி அப்பியரன்ஸ் கொடுக்குறேன். ஸோ எந்தெந்த ஃபேஸஸில் அப்ளை ஆகணுமோ அந்த ஃபேஸஸை செலக்ட் பண்ணி பேஸ் கொடுத்தேன்னா, ஸோ பேஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா பேஸ்ட் ஆகும். ஓகே, இந்த சாசரை டிசைன் பண்ணுறப்போ இது ஒரு மல்டிபாடியாக டிசைன் பண்ணியிருக்கணும், அதனால தான் எனக்கு ஃபுல்லாக இப்போ பிளாக் ஆச்சு. ஸோ அதை மல்டிபாடியாக மாற்றுறதுக்காக இந்த ரிவால்வ் ஃபியூச்சரை மறுபடியும் எடிட் பண்ணி மெர்ஜ் ரிசல்ட்டை அன்டிக் பண்ணி இது ஒரு தனி பாடியாக சூஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா எனக்கு சாசர் ஒரு பாடி, கப் ஒரு பாடியாக ஸ்ப்ளிட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதில் நான் அப்பியரன்ஸ் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா காப்பி பேஸ்ட் பண்ணிக்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கப்போட இன்னர் ஃபேஸஸ்க்கு ஒயிட் கலர் கொடுக்குறேன். ஸோ அதர் ஃபேஸஸ்க்கு என்ன பண்ணுறான் அப்படின்னா எல்லோ கலர் கொடுக்குறேன் ஃபேஸ் அப்பியரன்ஸ் சூஸ் பண்ணி. ஸோ என்னோடய சாசர் என்ன கலர் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஹோல் பாடிக்குமே நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட்டு ரைட் கிளிக் பண்ணி அப்பியரன்ஸில் போயிட்டு இந்த ஹோல் பாடி எனக்கு என்ன கலரில் வேணும்னு சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஹோல் பாடிக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஜஸ்ட் அதே சேம் எல்லோ கலர் கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா என்னோடய கப்பன் சாசஸை நான் ஈஸியாக 5 commands யூஸ் பண்ணி டிசைன் பண்ணிட்டேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சால்ட்ரூக்ஸ் அசோசியேட் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ரோல் பண்ணுறவங்களுக்கு ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. தேங்க்யூ.